ஹாய் வெல்கம் டு அம்மா பையன் நல்ல பறைகள் சேனல். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச். நாங்க ஆல்ரெடி தும்மல் சேலஞ்ச் வீடியோ பண்ணிருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு நிறைய பேர் அதுலயே கமெண்ட் பண்ணிருந்தாங்க, பார்ட் 2 போடுங்க, பார்ட் 2 போடுங்கன்ட்டு. வேற சேலஞ்ச் வீடியோ, எந்த சேலஞ்ச் வீடியோ போட்டிருந்தாலுமே அதுலயும் வந்து ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டார்ட். ரெண்டு பேருமே ஒரே டைம் இருக்கும். நீ அப்படி இது பண்ணக்கூடாது. இவனுக்கு இத கூட தெரியல. அப்படியே பிடிச்சிக்கோ. விழுங்க. நல்லா இப்படி இது பண்ணு ரயான். ஓ, இன்னும் நல்லா டைட்டா அப்படி பண்ணிட்டு வச்சு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டேன். பொய் பொய் பொய். வர மாட்டேங்குது. 3 2 நான் 3 2 3 1 3 2 நான் 2 3. நீ ரெண்டா? இவன் ஒரு தும்மல் கூட போடவே இல்லை. நான் தும்மல் போட வைக்கிறேன் பாரு. ஒரே ஒரு தடவை. இது கரெக்டாவே வரல. அந்த புல்லு மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துட்டு வந்து பண்ணலாம்னு பார்த்தேன். புல்லு இருக்கும்ல, இதான் கடைசி வார்த்தை. இந்த லாஸ்ட். பொய். அவ்வளவுதான். ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2 கேட்டவங்களுக்கு இது தும்மல் தும்மலா போட்டு ஜலதோஷமே பிடிச்சிருவானே. ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இதெல்லாமே நடிப்பு. இவன் ஒரே ஒரு தும்மலும் நம்ம தான் போட்டான். ஓகே, இருந்தாலும் அவன் சின்ன பையன், ஸோ அவன் தான் வின்னர். என்னமா ஒழுங்கா வாங்க. ஓகே, எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அம்மா பையன் நல்ல பறைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க. ஓகே, பாய்.